ஐயோ அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க. கர்ம கர்ம நேரம் பார்த்தாலும் நொச நொசன பேஞ்ச மணியுமா இருக்கே அந்த மானம் கெட்ட மழை. ஒரு பேயிற மழை ராத்திரி நேரத்துல மனுஷ மக்கள் தூங்குனதுக்கு பின்னால பெஞ்சாவில சந்தோஷமா இருக்கும். ஆஹா கிளம்பிட்டாயா கிளம்பிட்டாயா. தம்பி வணக்கம் தம்பி. நம்ம பைக்கா பைக்கு ஒரு 100 ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கிட்டு. ஆர்னி என்னடா டோக்கன் ஆர்னி ஊர்னிங்கிறாரு. தம்பி நீங்க மாநகராட்சியில சைக்கிள் சட்டை குத்தி கத்துறீங்க, நான் மதுரை மாநகராட்சியை குத்தி கத்துறீங்க. அதனால இந்த ஊர்ல எங்க வண்டி நிப்பாட்டலாம் அண்ணன் தான் டோக்கன் போடுவாரு. சைக்கிளுக்கு 50 ரூபா, பைக்குக்கு 100 ரூபா, காருக்கு 300 ரூபா, லாரிக்கு 500 ரூபா, ரயிலுக்கு 1000 ரூபா, பிளேட்டுக்கு 5000 ரூபா. 36 மணி நேரத்துல மழை வரும்னு ஏன் வரல? மழை வந்திருக்கணும், ஆனா சைக்ளோன் ஸ்லிப் ஆகி ராமநாதபுரம் ராமேஸ்வரம் மண்டபம் வழியா ஸ்ரீலங்கா போயிடுச்சு. அப்படி நீ பின்னால போக வேண்டியதான. ஏண்டா என் குரல் என்ன கை விட்டாலும் என் விரல் விடாதுன்னு சொன்ன இல்ல. இப்ப அந்த விரல் என்ன மைத்துக்கு அப்படி வெட்டி போட்டு போக வேண்டியதானே. நீ சொன்ன மாதிரி இப்ப மழை வரலன்னு வச்சுக்க, நானே அங்க வந்து விரல் மட்டும் இல்லடா உன் உடம்புல இருக்க அம்புட்டி வெட்டி பை படைக்கல.